டாக்டர் முரளி ஒய்டின்ற நமது இந்த சேனலில் பிரச்சனை, கேஸ் ட்ரபிள், கேஸ் ப்ராப்ளம், வாயு தொல்லை என்பதை பற்றி பார்க்கலாம். ஏப்பம், பெல்ச்சிங், உப்புசம், ப்ளோட்டிங், காற்று பிரிதல், ஃப்ளாச்சுலன்ஸ், வெவ்வேறு விதம் இருக்குது. பிடிச்சிக்கிச்சுன்னா உடனே அது கேஸ் தான். நெஞ்சு பகுதியில் இருக்க வலி, அசௌகரியம், எரிச்சல், இதெல்லாம் கேஸ் தான். வலிக்குதுன்னா வயிற்று ஏரியாவில் கேஸ். வணக்கம் நண்பர்களே, டாக்டர் முரளி ஒய்டின்ற நமது இந்த சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த வாரம் நாம் ரொம்ப பொதுவான பரவலான காமன் பிரச்சனை கேஸ் ட்ரபிள், கேஸ் ப்ராப்ளம், வாயு தொல்லை என்பதை பற்றி பார்க்கலாம். இதிலேயே ஏப்பம், பெல்ச்சிங், உப்புசம், ப்ளோட்டிங், காற்று பிரிதல், ஃப்ளாச்சுலன்ஸ், வெவ்வேறு விதம் இருக்குது. இந்த தலைப்புகளை பற்றியெல்லாம் விவரமாக பார்க்கலாம் வாங்க. இவைகளை பற்றியெல்லாம் நாம் உங்கள் கண் முன்னால் வர சார்ட் பிரகாரம் வெவ்வேறு தலைப்புகளில் விவரமாக பார்க்கலாம். இந்த கேஸ் எப்படி உருவாகுது, எங்கே உருவாகுது, அறிகுறிகள் என்ன, காரணம் என்ன, எப்படி தடுக்கிறது, சிகிச்சை முறை என்ன, உணவு முறை மாறுதல்கள் எப்படி செய்கிறது, மருந்துகள் என்ன பலன் தரும், வீட்டு வைத்தியம் என்ன, ஹோம் ரெமிடிஸ், ஸ்பெஷல் கஷாயம், ஸ்பெஷல் டீ, உடனடி தீர்வுன்னு 3 ஸ்பெஷல் ஐட்டங்கள் சொல்கிறேன். நல்லா கவனிச்சுக்குங்க. இது கடைசியில் வரும். கடைசியாக ஒரு சின்ன கன்க்ளூஷன், முடிவு. வாங்க உள்ளே போகலாம். ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆலை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஷேர் பண்ணுங்கள். நம்ம மக்களுக்கு தசப்பிடிப்பு பிடிச்சிக்கிச்சுன்னா உடனே அது கேஸ் தான். அடுத்தது வயிற்று வலி. என்ன வயிற்று வலினாலும் சரி, அது பித்தப்பை கல்லினால் வர வயிற்று வலி, குடல்வால்னால் வர வயிற்று வலி, சாதாரண வயிற்று வலி, எதாக இருந்தாலும் கேஸ் தான். அடுத்தது நெஞ்சு பகுதியில் இருக்க வலி, அசௌகரியம், எரிச்சல், இதெல்லாம் கேஸ் தான். அது ஏதாவது ஹார்ட் அட்டாக் சம்மந்தமாக, இதய சம்மந்தமானது இருக்க போவதே பயம் கிடையாது. கேஸ். அல்சர் சம்மந்தப்பட்ட வயிற்று வலி, பெப்டிக் அல்சர், அதுவும் கேஸ் தான். வலிக்குதுன்னா வயிற்று ஏரியாவில் கேஸ். இந்த இப்போ சொன்ன பிரச்சனைகளுக்கும் நம்ம ஒரிஜினல் கேஸ் ட்ரபிளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த கேஸ் ட்ரபிள், வாயு தொல்லைன்றது ஒரு ஆபத்தில்லாத பிரச்சனை. எந்த விதமான பயமும் தேவையில்லை. இது ஒரு டெம்பரவரி அசௌகரியம். சில நேரங்களில் பொதுமக்களிடையே நமக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு சங்கடம் தான் இது. இதனால் இதை ஒரு நோயே இல்லை என்று சொல்லலாம். இந்த கேஸ் பிரச்சனையை பற்றி, வாயு தொல்லையை பற்றி 3 விதமாக பார்க்கலாம். ஒன்று, 3 இடங்களில் இருக்கிறது. மேலே, நடுவில், கீழே. மேலே பெல்ச்சிங், ஏப்பம், நடுவில் உப்புசம், ப்ளோட்டிங், கீழே வண்டி எப்போ ரிவர்ஸ் கீஸில் போச்சுன்னா ஃப்ளாச்சுலன்ஸ், வாய் பிரியறது. முதல்ல பெல்ச்சிங்கை பார்க்கலாம். ஏப்பத்தை பற்றி நாம் வெளியில் இருக்க காற்றை முழுங்கிறதுனால வர பிரச்சனை தான் இதெல்லாம். இந்த எக்ஸஸாக அதிகமாக முழுங்குற காற்றானது மேல் செரிமான பகுதியானது அதை இசோஃபேகஸ் வழியாகவும் வாய் வழியாகவும் வெளியே தள்ளுறது. அதுதான் ஏப்பம். ரெண்டாவது ப்ளோட்டிங், உப்புசம். ஸ்டொமக், இறப்பை பகுதியில் இருக்க கேஸ் ஆனது வயிறு டைட்னஸ், ஃபுல்னஸ் உண்டு பண்ணுது. இதுதான் ப்ளோட்டிங்கிறது. கடைசியாக ஃப்ளாச்சுலன்ஸ். நான் சொன்ன மாதிரி வாயு பின்பக்கத்தில் ரிவர்ஸ் கீரில் வந்ததுன்னா ரெக்டம் வழியாக, ஆனஸ் வழியாக வெளியேறுது. சில சமயம் சத்தத்தோட, சில சமயம் நாத்தத்தோட. இதைத்தான் ஃப்ளாச்சுலன்ஸ்னு சொல்கிறோம். சுகுவை திருப்பி போட்டால் என்ன வருதோ அதுதாங்க இது. சிம்பிளாக
அதை தான் ஸ்டைலாக ஃப்ளாச்சுலன்ஸ்னு சொல்கிறது. சில பேர் இதையே ஃபார்ட்டிங்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டிஸ்னா ஆர்ட் அப்படின்னு ஒரு புஸ்தகமே இருக்குது. இந்த ஃப்ளாச்சுலன்ஸில் எப்படி உண்டாகுது கேஸுன்னா, கீழ்குடல் பகுதியில் ஜீரணமாகாமல் இருக்க கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் பாக்டீரியானால் ஃபெர்மெண்ட் ஆகிறதுனால உண்டாகிறது தான் இந்த கேஸ் எல்லாம். இந்த கேஸில் நைட்ரஜன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் இருக்குது. அப்படின்னா ஏன் நாத்தடிக்குது? சில நேரத்தில் இதை தவிர இதில் இண்டோல், ஸ்கேட்டோல், பியூட்டைரேட், ஹைட்ரஜன் சல்ஃபைடு, கார்போனில் சல்ஃபைடு இந்த வாயுக்கள்லாம் உண்டாச்சுன்னா நாத்தை தாக்கிறதில்ல. இதுக்கே அசந்துட்டிங்களே, இந்த கேஸ்லேயே ஆட்டம் பாம் போடுறவங்களாம் இருக்காங்க, பயந்துடாதீங்க. இந்த கேஸ் பிரச்சனையில் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், சிம்டம்ஸ் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிரமம், அசௌகரியம் இருக்கிறது, ஃபுல்னஸ், டைட்னஸ் இந்த ஸ்டொமக், சாப்பிட முடியாதது, வயிற்று வலி உண்டாருது. இந்த சதைகள் ப்ளோட்டிங்னால் ஸ்ட்ரெச் ஆச்சுன்னா வயிற்று வலி வருது. மலம் கழிப்பதில் சிரமம், நெஞ்சு வலி, இந்த நெஞ்சு ஏரியாவில் வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த வயிற்று பிரச்சனையினால். உதரவிதானம் அழுத்தப்படுதல், அதாவது டயஃப்ரம்ன்றமே அது மேலே இருக்க ப்ரெஷர்னால் மூச்சு விட சிரமம் வரும். இந்த டயஃப்ரமானது இரிட்டேட் ஆச்சுன்னா உதரவிதானம் எரிச்சல், விக்கல் கூட வரலாம். அடுத்து நாம் என்ன காரணங்களால் இந்த கேஸ் பிரச்சனை வருது அப்படின்றத பார்க்கணும். இந்த காரணங்களை விரிவாக பார்த்தா நம்ம எப்படி இதை தடுக்கிறதுன்றது தெரிஞ்சு போயிடும். என்னென்ன தப்பு காரணங்களால் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா, என்ன தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா, அந்த காரணங்களை நிவாரணம் செஞ்சால் நமக்கு ப்ரிவென்ஷன் மெத்தட் வந்துடுது. அதனால் காரணங்கள், தடுப்பு நடவடிக்கைகள் ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்கலாம். ஒன்று, வெளியே இருக்க காற்றை உள்ளே முழுங்கிறது தான் முக்கியமான காரணம். இதுக்கெல்லாம் ஏரோஃபேஜியான்னு சொல்கிறாங்க. அவசரமாக சாப்பிட்றது, வாயை திறந்து சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றது, கடிக்காமல் முழுங்கிறது, பேசிக்கிட்டே சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே அடுத்த வேலைக்கு ஓடுறது. என்ன பண்ணணும்? வராமல் இருக்கணும்னா மெதுவாக சாப்பிடணும், நிறைய சாப்பிடக்கூடாது, அளவோடு சாப்பிடணும். ஆகாரத்தை மென்று கடித்து சின்ன சின்ன கவலங்களாக சாப்பிடணும். பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட உடனே ஒரு 5 நிமிஷம் நடக்கணும். ரெண்டாவது, சூயிங்கம், பபுள்கம், மவுத் ஃப்ரெஷ்னர்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்றதுனால தான் வருது, சாப்பிடாதீங்க. கார்பனேட்டட் பெவரேஜஸ், எல்லா விதமான கூல்ட்ரிங்க்ஸு, பியர் இதெல்லாம் குடிக்கிறதுனால வருது, அதனால தான் குடிக்கக்கூடாது. குச்சி ஐஸ் சாப்பிட்டா வரும், குச்சி ஐஸ் வேண்டாம். ஸ்ட்ரா போட்டு ஜூஸ் குடித்தா வரும், அதனால் இனிமேல் ஜூஸ் எல்லாம் குடித்தா அப்படியே சீப்பி சாப்பிடுங்க, ஸ்ட்ரா வேண்டாம். அடுத்தது ஸ்மோக்கிங், புகைப்பிடிக்கிறது. புகைப்பிடிக்கும்போது கூடயே காற்றை உள்ளுக்கு இழுக்கிறோம், புகைப்பிடிக்கிறத நிறுத்துங்க. சரியாக பொருந்தாத பல் உபகரணங்கள், ரெண்டல் அப்ளையன்சஸ், அதை சரியாக பொருத்துகிற மாதிரி சரி செய்யுங்க. கடைசியாக எச் பைலோரி அல்சர்னால் சைடு எஃபெக்டாக கேஸ் உண்டாகும், அதுக்கு ஆன்டாசிட் அல்சர் ட்ரீட்மெண்ட்டில் சரி செய்யணும். அடுத்தது சிகிச்சை முறைகளை பார்க்கலாம். ட்ரீட்மெண்ட், இதுக்கு முக்கியமானது உணவு முறை சிகிச்சை தான். சில வகையான உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே இந்த கேஸ் பிரச்சனை தானே தீந்துடும். என்னென்ன தவிர்க்கணுன்றதை பார்ப்போம். இப்போ வாங்க, முதல்ல இந்த கேஸு எப்படி குடலில் உண்டாகுதுன்னு பார்க்கணும். இந்த பெருங்குடல் பகுதியில் சிறுகுடலில் ஜீரணமாகாத கார்போஹைட்ரேட்ஸ்லாம் வருது. சில வகைரா ஸ்டார்ச்சு, சில வகைரா சுகரு, ஃபைபர்ஸு இதெல்லாம். இதை பாக்டீரியாக்கள் ஃபெர்மெண்ட் பண்ணுது. ஃபெர்மெண்டேஷன், நொதித்தல்னு சொல்கிறாங்க தமிழில். இந்த நொதித்தலால் ஃபெர்மெண்டேஷன் ஆகி கேஸ் உண்டாகுது. இந்த கேஸு அடுத்தது ரத்தம்,
ஆனஸ் வழியாக வெளியேறுது. என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, பார்த்தா சாப்பிட வேண்டி தெரிஞ்சு போகுது. சாப்பிடக்கூடாத ஐட்டங்கள் இப்போது பருப்பு வகைகள், கடலை வகைகள் தொடக்கூடாது. மொச்சை, பச்சை பயிறு, கிட்னி பீன்ஸ், எல்லா பீன்ஸ் வகையும் சாப்பிடக்கூடாது. மாவுச்சத்து ஆகாது. பிரெட்டு, பஜ்ஜி, போண்டா, மைதா, கோதுமை விட்டுணும். காய்கறிகள், கீரைகள், ஃபைபர் ரிச் டயட்டு இந்த கேஸ் பிரச்சனைக்கு ஆகாது. என்ன டாக்டர், எப்போ பார்த்தாலும் பிபிக்கு, சுகருக்கு, மலச்சிக்கலுக்கு ஃபைபர் ரிச் டயட் சாப்பிடுன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த காய்கறிகள், கீரை, ஃபைபர் ரிச் டயட் வேண்டான்றீங்களே அப்படின்னா, ஒரு டெம்பரவரியாக இதை டெம்பரவரி கட் பேக்னுவாங்க. தற்காலிகமாக நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை நிறுத்தி வைங்க. டெஸ்ட் பண்ணி ட்ரையல் அண்ட் எரரில் ஒவ்வொரு ஐட்டமாக பார்த்து இது ஒத்துக்குமா அது ஒத்துக்குமா அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சி அதை நிறுத்துங்க. மொத்தமாக நிறுத்தலினா சரி, ரொம்ப நாள் நிறுத்தலினா சரி. ஆகாத காய்கறியாக முக்கியமாக முட்டைக்கோசு, வெங்காயம், புரோக்கோலி, காலிஃப்ளவர், காளான், எல்லா வகையான பழங்கள், உருளைக்கிழங்கு இதெல்லாம். பால் பொருட்கள் ஆகாது. லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருந்தால். டீ, காஃபி, மோர், வெண்ணெய், பன்னீர். நான் வெஜிடேரியன் டயட் ஆகாது. கொழுப்பு அதிகமான உணவுகள் வேண்டாம். எண்ணெய் அதிகமான உணவை நிறுத்தணும். சில வகை மெடிசன்ஸ், மருந்துக ப்ளோட்டிங்கில், ஃப்ளாச்சுன்ஸில் உதவுதுன்றாங்க. அது என்னென்ன மருந்துன்னு பார்க்கலாமாங்க. ஹெச் பைலோரி இருக்கும்போது, அல்சர் இருக்கும்போது அதை ட்ரீட் பண்ணுறதுக்காக ஆன்டாசிஸ் கொடுக்குறோம் இல்லையா, ஜெலுசிலம், பிஎஸ், டைஜின் மாதிரி அதெல்லாம் சாப்பிட்லாம். இதனால் கேஸ் பிரச்சனை குறையலாம். ப்ரோபயாட்டிக்ஸ்னு சிலது, லாக்டோபெசில்லஸ் அசிடோஃபிலஸ், லாக்டோபெசில்லஸ் ராம்னோசஸ் இதெல்லாம் உதவுது கேஸை குறைக்கிறதுக்கு. அடுத்தது சைமெத்திகோன், டைமெத்திகோன், சார்கோல் இதெல்லாம் கேஸை அப்சார்ப் பண்ணுறதுக்கு உதவலாம். இப்போ வர்றது ரொம்பவே முக்கியமான, எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்குற ஹோம் ரெமிடிஸ், வீட்டு வைத்தியம். நான் சொல்ல போகிற வீட்டு வைத்தியம்லாம் எங்கள் வீட்டு வைத்தியம், உங்கள் வீட்டு வைத்தியம் இல்லை, உலகமகா வைத்தியம். எல்லோருக்கும் ஆகி பயன் தந்த வைத்தியம். இந்த வைத்தியம் ஒரு 3 ஸ்பெஷலாக சொல்கிறேன், கவனிச்சுக்குங்க, அவசரத்துக்கு ஆகும். 1 ஸ்பெஷல் கஷாயம், சீரக கஷாயம். 2 ஸ்பெஷல் டீ. 3 தற்கால் தீர்வு, உடனடி தீர்வுக்கு ஒரு வைத்தியம் சொல்கிறேன். இந்த 3 ஹோம் ரெமடிஸும் கவனிச்சுக்குங்க. 1 சீரக கஷாயம், ஸ்பெஷல் கஷாயம். 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம், 2 கப் தண்ணி. இந்த சீரகத்தை முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வாணலியில் வறுக்கணும். நல்லா வறுத்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுக்கணும். அது ஒரு தீஞ்ச வாசனை வரணும். அடுத்து இது கூட கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்து 2 கப் தண்ணியில் 5லேருந்து 7 நிமிஷம் பாயில் பண்ணணும். நல்லா கொதிக்க வைக்கணும், சுண்ட வைக்கணும். ஸ்பெஷல் கஷாயம் வடிகட்டின உடனே தயார், குடிக்க வேண்டியதுதான். சூடாக குடித்தா நல்லது. இந்த கஷாயத்தை குடித்தா கேஸ் பறந்தோடிடும். அடுத்தது ஸ்பெஷல் டீ என்னென்ன, அந்த ஸ்பெஷல் டீ எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்ப்போம். வேண்டியது 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், இஞ்சி 1 துண்டு பொடியாக நறுக்கிங்க, 1 இல்லது 2 கருமிளகு, 2 கப் தண்ணீரில் இதை கொதிக்க வைக்கணும். தான் 4 ஐட்டத்தையும் இது 1 கப்பாக சுண்ட விடணும். இதை 30 நிமிஷம் கழித்து குடிக்க வேண்டியது. ஆகாரம் சாப்பிட்டு 30 நிமிஷம் கழித்து குடிச்சிட வேண்டியது. இந்த ஸ்பெஷல் டீயை குடித்தா கேஸ் அந்த பக்கமே எட்டி பார்க்காது. 3வது உடனடி தீர்வு, இன்ஸ்டன்ட் தீர்வு, தற்கால் தீர்வுன்னு சொன்னேனே அது. முதல்ல சொன்ன ஸ்பெஷல் கஷாயம், ஸ்பெஷல் டீ அதெல்லாம் தயார் பண்ணணும், கொதிக்க வைக்கணும், சமையல் செய்யணும். இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, தேவையான உபகரணங்கள் இல்லை. அவசரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, வாங்க இதை ஒரு வைத்தியம் சொல்கிறேன். 1 கிளாஸ் தண்ணி, 1 டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினீகர், அது இருந்து தான் ஆகணும். 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு. இது 3த்தையும் கலந்து அடிங்க. உடனடியாக கேஸ் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும்.
எக்ஸலண்ட் ரிலீஃப் இருக்கும். இப்போது இதுவரை நம்ம எதை பற்றி பார்த்தோம் கேஸ் ட்ரபிளில் அப்படின்றத பற்றி ஒரு சுருக்கம். ஒன்று, எப்படி கேஸ் உருவாகுது, என்ன அறிகுறிகள், என்ன காரணம், எப்படி தடுக்கிறது, என்ன சிகிச்சை முறைகள், உணவு முறை மாறுதல்கள், மருந்துகள் என்ன, வீட்டு வைத்தியம் என்னென்ன, இதெல்லாம் பார்த்தோம். என்னென்ன உணவுகளை சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும் அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சு கொண்டு சாப்பிட வேண்டிய உணவு, சாப்பிடக்கூடாத உணவு, அவாய்ட் பண்ண வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, சாப்பிட்ற முறையை தெரிஞ்சுக்கிட்டு, சாப்பிட்ட உடனே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு மலச்சிக்கலை தவிர்த்துட்டு நாம் வாழ்ந்தால் இந்த கேஸ் பிரச்சனையை தவிர்த்துடலாம். கேஸ் பிரச்சனையை தவிர்த்தோம்னா நிம்மதியாக வாழலாம். இதுக்கும் மிஞ்சி கேஸ் பிரச்சனை வந்ததுன்னா சொல்லி கொடுத்த ஹோம் ரெமிடிஸ் அதை ஃபாலோ பண்ணால் அநேகமாக சரியாக போயிடும். கவலைப்பட வேண்டிய பிரச்சனை அல்ல இது. இது ஒரு டெம்பரவரி அசௌகரியம்னு சொன்னேன் இல்லையா? இந்த டெம்பரவரி அசௌகரியத்தை இப்போ சொன்ன வழிமுறைகள்னால நாம் தீர்த்து விடலாம். இனிமேல் நமக்கு வாயு தொல்லை ஆயுசுக்கும் இல்லை என்ற நிலை வந்துவிடும். வெற்றி முரசு கொட்டுவோம். வாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவானது மெடிக்கல் எஜுகேஷன் பர்பஸுக்காக தயார் செய்யப்பட்டது. இது ப்ரொஃபஷனல் மெடிக்கல் அட்வைஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு மாற்று அல்ல. தேவைப்படுவோர் அருகிலுள்ள ஆஸ்பத்திரிக்கு டாக்டரிடம் சென்று சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆலை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை, சஜஷன்ஸை, டவுட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ட்ராப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். பாய்.